வெல்கம் டு ஹருணாஸ் குக்கிங். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்டான சைட் டிஷ் ரெசிபி. அதாவது துவையல் தான், கொத்தமல்லி துவையல். இது பார்த்தீங்கன்னா நல்ல புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதம். இது வந்து இட்லி தோசை அதுக்கெல்லாம் விட ரைஸுக்கு தான் இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷு. அதாவது சாம்பார் சாதம், தயிர் சாதம், குருமா குழம்பு அதுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். மட்டன் குழம்புக்கு கூட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இது வந்து தேங்காய் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து நான் புளி எடுத்திருக்கேன். 2 காஞ்ச வத்தல், 2 பூண்டு, கல்லுப்பு எடுத்திருக்கேன். கல்லுப்பு இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள், அதுதான் துவையலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தூளுப்பு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் கடுகு, 3/4 டீஸ்பூன் வந்து உளுந்த பருப்பு எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. அதாவது கடுகு வந்து 1/4 டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. கடுகு சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, கசப்பு தன்மை வந்துடும். 1/4 டீஸ்பூன் போதும். இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிடி அளவு நான் கொத்தமல்லி இலையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த அளவு இப்படி சேர்த்து பிடிச்சி அந்த அளவுக்கு ஒரு கருவேப்பிலையை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, இந்த காஞ்ச வத்தல் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்க்காம கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் காஞ்சிட்டு நான் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா வறுபடணும், கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. கடாய் சூடாயிடுச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உளுந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த 2 காஞ்ச வத்தலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை மாற்றிடலாம். இப்போ அதிலே வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். எதுக்குமே எண்ணெய் சேர்க்கக்கூடாது, எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. தேங்காயோட வாசனை நல்லா வரும். இப்போ தேங்காய் இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா இந்த புளியையும் பூண்டையும் ஒரு அரை நிமிஷம் சும்மா லைட்டாக அந்த சூட்டில் வந்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து நல்லா அந்த களி வச்சுக்க அந்த ஈரம் போகிற அளவுக்கு நல்லா இதாகிற வரைக்கும் வறுத்துருங்க. நல்லா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் காஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துருங்க. பூண்டையும் புளியும் நம்ம லைட்டாக அந்த ஹீட்டில் போட்டு எடுத்து போடும் போது நல்லா ஸ்மெல் இன்னும் நல்லாயிருக்கும். பூண்டோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா அந்த சூட்லேயே நல்லா வந்து சுருண்டுரும். ஒரு நிமிஷம் இது வதக்கினா போதும். அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்ச அந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, தேங்காய், புளி எல்லாமே வந்து மேலே சேர்த்துட்டோம். பூண்டு, காஞ்ச வத்தல் எல்லாமே. இப்போ இது கூட இந்த கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா திரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திரிச்சுக்கோங்க. ஏன்னா திரிச்சதுக்கு அப்புறமா நம்ம மல்லியில சேர்த்து அரைச்சோம்னா எல்லாமே அரைப்படும். எல்லாமே ஒன்றா போட்டோம்னா தேங்காய், உளுந்தம்பருப்புலாம் சரியாக அரைப்படாது. இப்போ இதை நல்லா திரிச்சிட்டோம். நம்ம இந்த மல்லியில் வந்து வதங்கிடுச்சு. அது ஆறுனதுக்கப்புறமா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த மல்லியில் வந்து சுருண்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூடு இன்னும் இருக்குது. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறிடுச்சு, நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவு அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி ரொம்ப ஊற்றி அரைச்சிடாதீங்க. தண்ணி வந்து லைட்டாக தெளித்து தான் அரைக்கணும். நான் அந்த மாதிரி தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் துவையல் நல்லாயிருக்கும், இல்லைனா சட்னி மாதிரி ஆகிடும். இது வந்து நம்மளுக்கு நான் சொன்ன மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதம், குருமா குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.